கண்ணாடி வளையல் கேட்டாலாம். அப்பா எனக்கு கண்ணாடி வளையல் போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா, எனக்கு வாங்கி கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்டாலாம். அவங்களும் வந்து அவங்க அப்பா வந்து பொண்ணு ரொம்ப ஆசைப்படுறாளேன்னு சொல்லி கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்தாங்க. கையில நல்லா போட்டுக்கிட்டா அந்த பொண்ணு. போட்டுட்டு அப்படியே கிட்டு ஆட்டிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா அப்பா அங்க பாருங்க சூப்பரா இருக்கலாம் சூப்பரா இருக்கலாம் சூப்பரா இருக்கலாம் என்ன செஞ்சா போட்டு போட்டு நல்லா ரசிச்சுக்கிட்டே இருந்தா அந்த குழந்தை. அப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன செய்வோம், அப்பாட்ட காமிச்சாச்சு அம்மாட்ட காமிச்சாச்சு, அடுத்து என்ன பாட்டிட்ட தாத்தாட்ட ஃப்ரெண்ட்ஸ்ட காமிக்கிட்டு நினைச்சா ஓடி போறா, ஓடி போய் அங்க காமிக்க நீங்க காமிக்க ஓடி போறா, போற இடத்துல தொம்முன்னு கீழே விழுந்துடுறா. எல்லா வளைகளும் அப்படியே சுக்குனூரா நொறுங்கி போச்சு. உடனே அவங்க அப்பா கிட்ட வந்து அழுறா, அப்பா என் வளையலெல்லாம் உடைஞ்சு போச்சுப்பா அப்படின்ட்டு ஒன்று அழுறா. உடனே சரி சரி அழாத மாத்தவங்க இன்னொன்று வாங்குவோம் சரியா அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்லி பாப்பாவை அந்த பொண்ணு ஆறுதல் படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு விளாட போயிட்டா. இவங்க அப்பா அந்த எல்லா கண்ணாடி வளையல் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு கோன் மாதிரி செஞ்சு அதுக்குள்ள போட்டு இந்த கலர்ஸ்கோப் ரெடி பண்ணுவாங்க தெரியுமா, இப்படி பார்ப்பாங்கல்ல அப்படி கலர் கலரா சுத்தும் இல்லையா, ஸோ அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு விளாண்டு முடிச்சுட்டு வர்றா. அந்த உடனே எங்க அப்பா அந்த கலர்ஸ்கோப் எடுத்து அவ கையில கொடுக்குறாங்க. உடனே இதை பாக்குறா, இங்க திருப்பின ஒரு டிசைன் அங்க திருப்பின ஒரு டிசைன், கலர் கலரா சூப்பரா இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு, அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா சூப்பரா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா அந்த அழுத குழந்தை. ஸோ இதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் நிறைய நொறுங்கி போய் கிடக்கலாம், செதறி போய் கிடக்கலாம். உங்க வாழ்க்கைய கர்த்தருடைய கரத்துல கொடுங்க. கர்த்தர் எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப அழகா வரக்கூடிய ஒரு கல்டேஸ்கோப் மாதிரி நினைச்சுவாங்க, உங்க வாழ்க்கைய மாத்துவாங்க. இது எப்படி சரியாகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அழகா சரியாகும் ஆண்டவர் கரத்துல நீங்க கொடுக்கும்போது. நானே எல்லாம் பார்த்துவேன் நான் நினைச்சியாதீங்க, நிக்காதீங்க. இசப்பான்னு இதுல என்ன செய்யணும், ஆண்டவர் இந்த காரியத்துக்கு நான் என்ன செய்யணும், ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா